ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போய்ட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா கல்யாணம் பண்ண மண்டபத்தை தாண்டி எஸ்எஸ் பக்கெட் பிரியாணிக்கு தாங்க போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு வெறித்தனமாக நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். ஓகேவா? அங்கே போய் அவுட்லுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து காமிச்சிட்டு சுற்றி முற்றி எல்லா இடத்தையும் பார்த்துட்டு சரி உள்ளே போகும்னு போயிட்டா சிக்கன் தந்தூரி, சிக்கன் 65, சிக்கன் லாலிபாப்னு சொல்லிட்டு அனைத்து விதமான பொருளையும் ஒரே இடத்துலையே வச்சுருக்காங்க. மேலே போய் என்னடா அதுன்னு எட்டி பார்த்தோம்னா பயங்கர பெருசான ஒரு கட்டிங்க. வெறித்தனமாக வெட்டி முடிச்சுட்டு மேலேயும் ஓடையை அடித்து நம்ம ரூமுக்குள்ளே போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ளே வந்து பாருங்கள் எவ்வளோ டீசெண்டாக சுற்றி எவ்வளோ டெக்கரேஷன் பண்ணி எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். உள்ளே போனாலே சாப்பிடணும் தாங்க தோணுது. டேபிளில் பார்த்தோம்னா மெனு கார்டு இருக்கு. கையை கழுவிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போயிட்டு கையை கழுவிட்டு வந்து பார்த்தா நம்ம டேபிளில் பிரெட் அல்வா வச்சுருக்காங்கங்க. எனக்கே அது ஆச்சரியமாயிருச்சு. அதை எடுத்து ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்தேங்க. சும்மா என் மனசுக்குள்ளே எந்த மாதிரி ஓடிச்சு தெரியுமா? மலைத்தேன் வந்து நாக்கில் விழுந்துச்சுன்னா எந்த மாதிரி டேஸ்ட் இருக்குமோ அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு அந்த பிரெட் அல்வா. இதை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே அண்ணன் வந்து ஆர்டர் பண்ண டிஷ்ஷை வச்சுட்டாங்க. அது என்ன டிஷ்ஷுன்னு கேட்டிங்கன்னா சிக்கன் ரோலுங்க. பட்டர் சிக்கன் ரோல் சூப்பராக வெறித்தனமாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பஞ்சு போல் சிக்கனும் பன்னு போல் பரோட்டாவும் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இந்த சிக்கன் ரோலோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியணுமா? அப்போது எஸ்எஸ் பக்கெட் பிரியாணிக்கு போயிட்டு 120 ஸ்பெஷல் பட்டர் சிக்கன் ரோலுன்னு சொன்னீங்கனாலே அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டு பார்த்து நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டுக்கு பார்சலை கையில் வாங்கிட்டு பில்லை பே பண்ணிவிட்டு வெறித்தனமாக சந்தோஷத்தோடு நம்ம கிளம்பியாச்சுங்க. கிளம்பி வெளியே போயிட்டு இருக்கும் போது எல்லாருமே நம்மளை பார்க்கும் போது அவ்வளோ மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கே ஒர்க் பண்ணுற எல்லா அண்ணனுங்களுக்கும் பாய் சொல்லிவிட்டு நம்ம கிளம்பியாச்சுங்க. நம்ம வியூஸ்க்கும் பாய் சொல்லியாச்சு, கடைசியாக கத்திக்கும் பாய் சொல்லியாச்சு. கிளம்பி வெளியே போயாச்சுங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? ஐ மிஸ் யூ பக்கெட் பிரியாணி.